அனைவருக்கும் மர்சன் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உங்களுக்கு டைல்ஸ் போட்ட பிறகு சைடில் கட்டிங்ஸ் போடுவாங்க. அது வந்து என்னென்னா கிரானைட் கட்டிங் பண்ணும்போது என்ன பார்க்கணுன்னா, இப்போ நீங்கள் 2 எட்ஜ் வந்து என்னென்னா வைக்கும்போது உங்களுக்கு நான் 2 கிரானைட் பீஸ் வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், அது என்ன ஷார்ப் எட்ஜாக உங்களுக்கு 2மே நைஸாக கட் பண்ணி வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு என்னென்னா அது கரெக்டாக பார்க்கவும் உங்களுக்கு ஃபினிஷிங் இருக்கும். இப்போ பாருங்கள், இங்கே ஒரு பீஸ் வச்சாச்சு, அது பக்கத்தில் இன்னொரு பீஸு அப்படியே வச்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம வச்சாங்கன்னா உங்களுக்கு பார்க்கவும் ஃபினிஷிங் நல்லாவே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அது பார்க்க ஒரு இப்போ பாருங்கள், நம்ம இந்த பீஸை சைடில் வந்து என்னென்னா கழிச்சிருக்காங்க. அதேமாதிரி 2 பீஸாக சைடில் கழித்து இப்போ பாருங்கள், ஒரு சைடு கழிச்சாச்சு. இப்போ இன்னொரு சைடு அதேமாதிரி கழித்து வச்சுருக்கோம். அந்தமாரி பண்ணும்போது உங்களுக்கு எட்ஜுக்கு வந்து என்னென்னா நல்லா பாலிஷ் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை உட்கார வச்சு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பக்காவாக 2 சைடு வந்து என்னென்னா ஈவனாக உட்காரும். இதை பாருங்கள், இது ஃபினிஷிங் ஆனது. இந்தமாரி உங்கள் வீட்லேயும் பண்ணுறாங்களா செக் பண்ணிக்கோங்க.